இட்ஸ் எ ரெய்னி டே. பாருங்கள், மழை வந்து இங்கே செம்மையாக பெஞ்சிட்ருக்கு. ஸோ ரெயின் வந்து மழை என்ன பிடிக்காதவங்க வந்து இருக்கவே முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ ஹாப்பினஸ் இருக்கும் அது பார்த்தா. இந்த மாதிரி மழை பெய்யும்போது வந்து சில பேர் ஐஸ்கிரீம்ஸ் விரும்பி சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து பஜ்ஜி இந்த மாதிரி சுட சுட சாப்பிடணும் அப்படின்னு விரும்புவாங்க. ஸோ உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த மாதிரி டீ காஃபி அப்படி இல்லைன்னா பஜ்ஜி இந்த மாதிரி தான் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ சில பேர் வந்து இந்த மாதிரி சில்டாக இருக்கிற கிளைமேட்டில் வந்து சில்டாக சாப்பிட்ணும் அப்படின்னு இருக்கும். பட் என்னதான் இருந்தாலும் வந்து ஸ்வீட்ன்ற என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி சில்டான கிளைமேட்டுக்கு ரொம்ப வார்மாக இருக்கிற ஐட்டம்ஸாக தான் சாப்பிட்டேன்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெயின் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஸோ எத்தனை பேருக்கு வந்து ரெயின் என்ன பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பை.